ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் பிரியா ஐடியாஸ். நான் லாஸ்ட் வீடியோவில் டிஷ்வாஷர் வாங்கலாமா வேண்டாமா, அதோட அட்வான்டேஜஸ் என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்னு டீட்டெயில்டாக போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இதுக்கு வந்துடுங்க. நான் டிஷ்வாஷர் வாங்கலான்னு டிசைட் பண்ணப்போ எல்லா பிராண்ட்ஸுமே செக் பண்ணேன். ஐஎஃப்பி, எல்ஜி, வோல்டாஸ், சீமென்ஸ் எல்லாமே பார்த்தேன். பட் ஃபைனலாக அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ரிவ்யூஸ் எல்லாத்தையும் வச்சு பாஷ் அண்ட் எல்ஜியில் வந்து நின்னேன். அதில் நான் பாஷ் செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் வந்து எல்ஜியில் அப்போ ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் இருந்தது. என்னென்னா இப்போ ஒரு 2 hours 45 minutes சைக்கிள் நம்ம வச்சுருக்கோன்னா 2 hours முடிஞ்சதுக்கப்புறம் பவர் கட் ஆனிச்சுன்னா எல்ஜி வந்து திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்தே தான் வரும் ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. அதே பாஷ்னால் வந்து அந்த 45 minutes மட்டும் ரிஸ்யூம் ஆகி திரும்பவும் கரெக்டாக ஓடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அது திரும்பவும் ஃபஸ்ட்லேருந்து ஓடுறது அது அக்செப்டபுளாக ஃபீல் ஆகலை. அதனால் நான் பாஷ் போயிட்டேன். ஸோ எல்ஜி வச்சுருக்கோங்க, இதை பற்றி கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ தட் இனிமேல் வாங்க போகிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பாஷ் டிஷ்வாஷரை 3 years யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. நான் வாங்கின இந்த மாடலில் 3 racks இருக்குது. ஃபஸ்ட்டு ரேக் வந்து ஸ்பூன்ஸ், அந்த கரண்டி இதெல்லாம் நம்ம வைக்கிறதுக்காக. நார்மலாக மற்ற டிஷ்வாஷர்லலாம் எப்படி இருந்ததுன்னா அந்த ஸ்பூன் கரண்டி இதெல்லாம் வைக்கிறதுக்குன்னு ஒரு சின்ன பேஸ்கெட் மாதிரி கொடுத்து அதை நம்ம அந்த டிஷ்வாஷரோட ரேக்ஸ்லேயே வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அது வந்து ரொம்ப ஸ்பேஸ் கன்சியூமிங்காக எனக்கு ஃபீல் ஆச்சு. பட் இந்த மாடலில் நம்ம ஸ்பூன் கரண்டி எல்லாம் நிறைய வச்சுக்கலாம், எல்லாத்தையும் நம்ம ஃப்ளாட்டாக இப்படி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம இந்தியன் குக்கிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஃபீல் ஆச்சு. இந்த மிடில் ரேக்கில் நீங்கள் டம்ளர்ஸ் அண்ட் சின்ன சைஸ் பாத்திரம் எல்லாம் வச்சுக்கலாம். பாட்டம் ரேக்கில் பெரிய பாத்திரம் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். டிஷ்வாஷரில் ஒரு ரேக்கு கீழேயும் ஃபேன் மாதிரி இருக்கும். இதுலேருந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி தான் அது வந்து வெசல்ஸை வாஷ் பண்ணுது. நம்ம பாத்திரம் எல்லாம் லோட் பண்ணிவிட்டு இந்த ஃபேன்ஸை நம்ம எப்போவுமே ஒரு டைம் இந்த மாதிரி சுற்றி பார்த்துக்கணும். ஏன்னா அது போய் பாத்திரத்தில் இடிச்சதுன்னா அது அப்படியே நின்றுச்சுன்னா வாட்டர் ஸ்ப்ரே ஆகாது, ப்ராப்பராக நமக்கு வெசல்ஸ் வந்து வாஷ் ஆகாது. ஸோ எப்போ லோட் பண்ணாலும் இந்த 2 ஃபேனையும் ஸ்பின் பண்ணி பார்த்து செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி டிஷ்வாஷரில் நம்ம பாத்திரத்தை வாஷ் பண்ணுறதுக்கு நமக்கு 3 விஷயம் தேவைப்படும். ஒன்று டிட்டர்ஜென்ட், இன்னொன்று சால்ட், இன்னொன்று வந்து ரின்சைடு. அதில் இதுதான் இந்த சால்ட் போடுற இடம். நம்ம ஏரியாவோட தண்ணி எந்த அளவுக்கு உப்புத்தன்மை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அதை சால்ட் எடுத்து நியூட்ரலைஸ் பண்ணி அந்த வாட்டரை அது ப்ராப்பராக வந்து வாஷ் பண்ணுவோம். அப்போ தான் வாஷிங் ரிசல்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த இடத்துல சால்ட் போடுறோம். இது வந்து ஃபில்டர். இதை வந்து நம்ம வீக்லி ஒன்ஸ் கலட்டி வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம ஃபுட் பார்ட்டிகிள்ஸ், அந்த கருவேப்பிலை, வேறு ஏதாவது ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் நமக்கே தெரியாமல் போயிருக்கும் உள்ளார, அதெல்லாம் இதில் போய் கலெக்ட் ஆகியிருக்கும். வீக்லி ஒன்ஸ் இதை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அந்த 2 ஏரவும் மீட் பண்ணுற மாதிரி வச்சுட்டிங்கன்னா அது ப்ராப்பராக செட் ஆகிடும். இதுதான் வந்து டிட்டர்ஜென்ட் அண்ட் ரின்சைட் போடுற இடம். இதில் நீங்கள் ஒரு 3/4 அளவுக்கு டிட்டர்ஜென்ட் போட்டாலே போதும். ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அது ரொம்ப ஓவர் டிட்டர்ஜென்ட் ஆகிடும். இது ஓப்பனாக தான் இருக்கும். நம்ம வந்து டிட்டர்ஜென்ட் ஃபில் பண்ணிட்டு லாக் பண்ணிடலாம். இது ரின்சைட் போடுற இடம். நான் ரீசெண்டாக தான் ரின்சைட் ஃபில் பண்ணேங்கிறதுனால இப்போ நான் அதில் ஃபில் பண்ண போகிறதில்ல. இதில் எது கம்மியானாலும் அது இண்டிகேஷனில் காமிக்கும். இப்போ நான் பாத்திரத்தை லோட் பண்ணுறேன் பாருங்கள். இது மஞ்சள் வச்சிருந்த சம்படம் அது எல்லாமே ஆனால் வாஷ் பண்ணி வரும்போது க்ளீனாக வந்துடும். அதில் அந்த மஞ்சள் வச்சுருந்தோங்கிறதே தெரியாத அளவுக்கு அந்த ஸ்மெல் கூட இருக்காது. அவ்வளோ க்ளீனாக அது வந்து வாஷ் பண்ணி கொடுத்துரும் நமக்கு. பாத்திரத்தை எல்லாம் நம்ம இதில் வைக்கும்போது ஸ்க்ரப் பண்ணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நான் வந்து இந்த பால் பாத்திரம் இல்லைன்னா ரொம்ப அடிப்பிடிச்சிருக்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை லைட்டாக ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வைப்பேன். அதையும் ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வச்சா தான் வாஷ் பண்ணுமான்னு கேட்டால் கிடையாது, வாஷ் பண்ணிவிடும். பட் அந்த இடம் மட்டும் ஷைனியாக இல்லாமல் லைட்டாக ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும் ஆஃப்டர் வாஷ்க்கு அப்புறம். அதே நம்ம ஒரு லைட்டாக ஒரு சின்ன ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வச்சிட்டோன்னா அதுவும் மற்ற பாத்திரம் மாதிரியே ரொம்ப பளபளன்னு ரொம்ப க்ளீனாக வந்துடும். அதனாலே நான் அதை ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வைக்கிறது. பாருங்கள், அடுத்து நான் இதில் டாப் ரேக்கில் ஸ்பூன்ஸ், கரண்டி இது எல்லாமே வந்து லோட் பண்ண போகிறேன். எல்லாமே லோட் பண்ணும்போது நீங்கள் கவுத்து தான் வைக்கணும். ஏன்னா நேராக வச்சிங்கன்னா அது எல்லாத்துலேயுமே வாஷ் பண்ணி வரும்போது தண்ணி நிற்கும், டிட்டர்ஜென்ட் பவுடரும் சேர்ந்து இருக்கும். கரண்டின்னு கிடையாது, நீங்கள் எந்த பாத்திரம் வச்சாலுமே இதில் அப்சைட் டவுனாக தான் வைக்கணும். அப்போ தான் வாஷ் பண்ணி வரும்போது எதுலையுமே தண்ணி நிற்காது. இங்கே பாருங்கள், இது பால் பாத்திரம். நான் லைட்டாக தான் ஸ்க்ரப் பண்ணியிருக்கேன். பட் அதில் எவ்வளோ ஆயில் இருக்குது எல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதெல்லாம் நான் அப்படியே தான் லோட் பண்ணுறேன். தட்டு எல்லாத்தையும் கூட நான் அப்படியே தான் லோட் பண்ணுறேன். எல்லாத்துலேயுமே ஆயில், அந்த ஃபுட் இது எல்லாமே தான் இருக்கும். அது அப்படியே தான் வைக்கிறேன். ஆனால் இது எல்லாம் ஃபைனலாக வாஷ் பண்ணி வந்த உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள் அது எவ்வளோ க்ளீனாக வந்து வருது பாத்திரம்னு சொல்லி நமக்கு. ஈவன் நான் இதில் குட்டி பையனோட வாட்டர் பாட்டில்ஸ்லாம் கூட வைக்கிறேன். நல்ல குவாலிட்டி பிளாஸ்டிக்காக இருந்தால் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். சீப் குவாலிட்டி பிளாஸ்டிக் அதில் வைக்க முடியாது.
பாட்டிலோட கேப் சின்ன சின்ன லிட்டெல்லாம் மிடில் ரேக்கில் லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பாட்டம் ரேக்கில் வச்சிங்கன்னா கீழே போய் விழுந்து ஃபேன் ஸ்பின் ஆகிறதையும் டிஸ்டர்ப் பண்ணும். இது பாருங்கள் பால் தூக்கு, இதையும் நான் உள்ளார லோட் பண்ணுறேன். இது வாஷ் ஆகி வரும்போது அந்த ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. அதில் பால் வாங்கணும்னு சொன்னால் நம்ப கூட முடியாது, அந்த அளவுக்கு க்ளீனாக வாஷ் ஆகி வந்துடும். நான் அப்போவே சொன்ன மாதிரி எந்த பாத்திரம் வச்சாலும் அப்சைட் டவுனாக வச்சுக்கோங்க, அப்போ தான் அதில் ஃபைனலாக தண்ணி நிற்காது. இப்போ பாருங்கள், இது நான் ஃப்ரிட்ஜில் மாவு வச்சுருந்த சம்படம், அதை கூட நான் அப்படியே தான் உள்ளார வைக்கிறேன். அதுவும் ஃபைனலாக க்ளீனாக வாஷ் ஆகி வந்துடும். கொஞ்சம் கூட அந்த மாவு எதுவுமே இருக்காது, நல்லா வாஷ் ஆகி வந்துடும் கம்ப்ளீட்டாக. இது இன்னொரு பால் பாத்திரம், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது அது எவ்வளோ டர்ட்டியாக இருக்குதுன்னு சொல்லி. அது வாஷ் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பாத்திரம் எல்லாத்தையும் ஆடாமல் கீழே விழுகாத மாதிரி எல்லாத்தையும் அப்சைட் டவுனாக ப்ராப்பராக லோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ப்ராப்பராக லோட் பண்ணினதுக்கப்புறமா மெஷினை ஆன் பண்ணுங்கள். எனக்கு வீட்டில் கீ காலி ஆகிடுச்சு. அந்த கீ வச்சுருந்த சம்படம் கூட நான் இதுக்குள்ளே தான் வைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கீ இருந்த அந்த இது இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கையில் வாஷ் பண்ணிங்கன்னா எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் அந்த பிசுப்பு இருக்க மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் வச்சு எடுத்தீங்கன்னா அவ்வளோ க்ளீனாக வந்துடும் உங்களுக்கு. இது நான் தயிர் வச்சுருந்த கிண்ணம், இதையும் கூட நான் அப்படியே தான் லோட் பண்ணுறேன். அது அடுத்து இது என் குட்டியோட ஸ்நாக் பவுலு. இதுலேயும் அவன் லட்டு அதெல்லாம் சாப்பிட்டு அதோட ஆயிலினஸோடு தான் நான் அப்படியே லோட் பண்ணுறேன். ஃபைனலாக எல்லாத்தையும் லோட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் டிட்டர்ஜென்ட் அண்ட் ரின்சைட் சால்ட் இது மூணையும் செக் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிக்கலாம். டிட்டர்ஜென்ட் நான் அப்போவே சொன்ன மாதிரி ஃபுல்லாக போட தேவையில்ல, 3/4 அளவுக்கு போட்டால் போதும். அதே மாதிரி ரின்சைட் நான் ரீசெண்டாக தான் ஃபில் பண்ணியிருக்கேன், சால்ட்டும் இருக்குங்கிறதுனால டிட்டர்ஜென்ட் மட்டும் ஆட் பண்ணால் போதும். இதில் ஏதாவது ரின்சைடோ சால்ட்டோ கம்மியாக இருந்தால் நம்ம மிஷினை ஆன் பண்ண போகும்போது அதில் இண்டிகேஷன் காமிக்கும், அப்போ மட்டும் நம்ம ரீஃபில் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பாத்திரத்தை லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஃபேனை ஸ்பின் பண்ணி பார்க்கணும். பாட்டம் ரேக்கோடதையும் ஸ்பின் பண்ணி பார்க்கணும், டாப் ரேக்கோடதையும் ஸ்பின் பண்ணி பார்க்கணும். அது எந்த பாத்திரத்தில் இடிக்கலை ஃப்ரீயாக சுற்றுதுன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் டிஷ்வாஷரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ண வேண்டியது தான். பவர் ஆன் பண்ண உடனே அது லாஸ்ட்டாக நீங்கள் எந்த ப்ரோக்ராமில் வச்சு ரன் பண்ணிங்களோ அந்த ப்ரோக்ராமை தான் காமிக்கும். நீங்கள் ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இன்டென்சிவ் கடாயில் தான் வச்சு வாஷ் பண்ணுவேன், ஏன்னா நம்ம இந்தியன் வெசல்ஸ்க்கு அதுதான் பக்காவாக வாஷ் பண்ணுது. அதனால் நான் ப்ரோக்ராமை சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. ஏன்னா எல்லா ப்ரோக்ராம்லேயும் நான் வாஷ் பண்ணி பார்த்துட்டேன். அதே மாதிரி அந்த சால்ட் அண்ட் ரின்சைட் இண்டிகேஷன் வரணுன்னா இப்போ அந்த 214 பிளிங்க் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே காமிக்கும். இப்போ எனக்கு எந்த இண்டிகேஷனும் காமிக்கல, அதனால் எல்லாம் ஓகேவாக இருக்குது. நான் ஆன் பண்ணிட்டேன். நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அந்த 214 பிளிங்க் ஆகிட்டு இருந்தது ஸ்டாப் ஆயிரும். அப்படின்னா ப்ரோக்ராம் ரன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். இனி அது 2 hours 40 minutes ஓடி முடிச்சதுக்கப்புறம் தானாகவே ஆஃப் ஆகிடும். இப்போ இது ஓடி முடிச்சிச்சு. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்ல எப்படி வாஷ் ஆகியிருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஓடி முடிச்சு கொஞ்சம் நேரம் கழித்து தான் ஓப்பன் பண்ணுறேன், அதனால் ஸ்டீம் எதுவும் வரல. கொஞ்சம் இமீடியட்டாக ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஸ்டீம் வரும். பாருங்கள் பாத்திரம் எவ்வளோ க்ளீனாக வாஷ் ஆகியிருக்குன்னு சொல்லி. நாமளே கையில் வாஷ் பண்ணால் கூட இவ்வளோ க்ளீனாக ஸ்பாட்லெஸ்ஸாக நம்மளால் வாஷ் பண்ண முடியாது. அந்தளவுக்கு அது க்ளீனாக வாஷ் பண்ணி கொடுத்துருக்கு. பாருங்கள், இதை அந்த மஞ்சத்தூள் போட்டு வச்சிருந்த சம்பளம், மஞ்சத்தூள் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் கூட நம்ப முடியாத மாதிரி அவ்வளோ க்ளீனாக வாஷ் பண்ணிடுச்சு. அதே மாதிரி தான் அந்த கீ பாட்டும் கொஞ்சம் கூட பிசுப்பு இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக ஒரு ஸ்மெல் கூட இல்லாமல் வாஷ் பண்ணி கொடுத்துச்சு. எல்லா பாத்திரமுமே அதே மாதிரி ரொம்ப க்ளீனாக வாஷ் ஆகி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாம் எவ்வளோ ஷைனியாக இருக்குதுன்னு சொல்லி. பாட்டம் ரேக்லேயும் பார்த்தீங்கன்னா நான் வச்ச பிளேட்ஸு எல்லாமே ரொம்ப க்ளீனாக வாஷ் ஆகிடுச்சு. நான் அடுத்து மாவு ஊற்றி வச்சுருந்த அந்த சம்பளம் கூட உள்ளார தான் வச்சுருந்தேன். அது கூட பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வாஷ் பண்ணிடுச்சுன்னு சொல்லி. கொஞ்சம் கூட அந்த மாவு எதுவுமே அதில் இல்லை, கம்ப்ளீட்டாக வாஷ் பண்ணி கொடுத்துருச்சு நமக்கு. இந்த பால் பாத்திரம் கூட நான் உங்களுக்கு லோட் பண்ணும்போது காமிச்சிருந்தேன் எவ்வளோ அழுக்காக ஆயிலினஸாக இருந்துச்சுன்னு சொல்லி. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த பால் தூக்கு நான் அப்போவே சொன்ன மாதிரி ஒரு சின்ன பால் ஸ்மெல் கூட இல்லை, அவ்வளோ நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு ஈஸியாக காமிக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து என்னோடய கிச்சன் டாப்பில் வச்சுட்டேன். பாருங்கள் ஒன்றொன்றையும் அது எவ்வளோ க்ளீனாக வாஷ் பண்ணியிருக்குன்னு. எல்லாம் பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி பளபளன்னு ஆகிடுச்சு. அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு எல்லாமே. இது நான் இன்னொரு நாள் லோட் பண்ண வீடியோ. இது நான் அன்றைக்கி லோட் பண்ணதில் ப்ரெஷர் குக்கர் இல்லைங்கிறதுனால இன்றைக்கி இதை தனியாக எடுத்திருக்கேன். இது என்னோடய பழைய ப்ரெஷர் குக்கர், அதனால தான் டிஷ்வாஷரில் வைக்கிறேன். ப்ரெஷர் குக்கர் முடிஞ்ச அளவுக்கு டிஷ்வாஷரில் வைக்காதீங்க. பாட்டம் வச்சா கூட ஓகே, பட் லிட்டு கண்டிப்பாக வைக்காதீங்க.
ஏன்னா ஹேண்டில்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு மாதிரி அரிச்ச மாதிரி டல்லாகிடும். அப்புறம் லிட்டில் வந்து அந்த ப்ரெஷர் கேஜ் வந்து அது அலுமினியம். என்ன தான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கராக இருந்தாலும் அது அலுமினியமில் தான் வரும். அது கண்டிப்பாக வந்து போயிடும், சீக்கிரமாக போயிடும். நீங்கள் திரும்ப அதை சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதை பற்றி என்னோட டிஷ்வாஷர் டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் வீடியோவில் டீட்டெயில்டாக போடுறேன். இதை நான் அந்த ப்ரெஷர் குக்கர் வச்ச அன்னைக்கு லோட் பண்ண வெசல்ஸ். இதையும் காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு காமிச்சேன். பாருங்கள், ஃபில்டர்ஸ் எல்லாம் எவ்வளோ க்ளீனாக வாஷ் பண்ணியிருக்கு. பார்க்குறதுக்கு புது ஃபில்டர் மாதிரியே ஆயிரும். இது என் பையனோட லஞ்ச் பாக்ஸ். அவ்வளோ க்ளீனாக பளபளன்னு வந்துடும். அதோட லஞ்ச் பாக்ஸ் லிட்டு எல்லாமே அவ்வளோ க்ளீனாக வந்துடும். அவனோட ஜூஸ் கொண்டு போகிற டம்ளர், ஸ்நாக் பவுல்ஸ் எல்லாமே எவ்வளோ டர்ட்டியாக இருந்தாலும் எல்லாத்தையுமே இது க்ளீனாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். ஸோ டிஷ்வாஷர் வந்து என்ன கேட்டால் இந்தியன் கிச்சனுக்கு நம்மளை மாதிரி நியூக்ளியர் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு ஒரு மஸ்ட் ஹேவ்னு தான் சொல்வேன். ஸோ பாஷ் டிஷ்வாஷர் வாங்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு என்னோட அட்வைஸ், தாராளமாக வாங்குங்க. ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணுது, ரொம்ப நல்லா வாஷ் பண்ணி கொடுக்குது வெசல்ஸை. எந்த மாதிரி டிஷ்வாஷராக இருந்தாலும் அதில் நம்ம செட்டிங்ஸை வந்து ப்ராப்பராக வைக்கணும். யூஸ் பண்ணுற பவுடர்ஸ் எல்லாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். லோட் பண்ணுறதும் ப்ராப்பராக லோட் பண்ணணும். சில டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்குது, அதெல்லாமும் கரெக்டாக பண்ணணும். அப்படி எல்லாம் பண்ணாதான் அது வந்து இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். நான் அதை தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிரியா ஐடியாஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.